ராசிபுரத்தில் 53 கோடியே 39 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். ராசிபுரம் அடுத்த அணைப்பாளையத்தில் 53 கோடியே 39 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் புதிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஆட்சியர் உமா தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டு மருத்துவமனை கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் 2 கோடியே 66 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாமக்கல் மோகனூர் சாலையில் உள்ள மருத்துவமனை வளாகத்தில் 60 படுக்கைகள் கொண்ட சித்த மருத்துவமனை புதிய கட்டிடம் உள்ளிட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 1 கோடியே 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், முதலமைச்சர் தொடங்கி வைத்த இதயம் காப்போம் திட்டத்தின் கீழ் உரிய நேரத்தில் மருந்துகள் வழங்கப்பட்டதால் இதுவரை 6422 நபர்களின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதயம் காப்போம் என்கின்ற ஒரு திட்டத்தை கடந்த ஜூன் திங்கள் 27ஆம் தேதி கோவை மதுக்கரை ஒன்றியத்தில் இருக்கிற மலுமிச்சம்பட்டியில் தொடங்கி வைத்தோம். இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48, மக்களை தேடி மருத்துவம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், இதயம் காப்போம், கலைஞரின் வருமுன் காப்போம் என்று ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ், நகர்மன்ற தலைவர் கவிதா சங்கர், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் KP ஜெகநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KP ராமசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.